ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா கோவில் யானை தெய்வ யானையை வந்து பார்க்க போயிருந்தோம். அந்த யானை வந்து இப்போ அங்கே 1 இயராக வந்து அங்கே இல்லை. புத்துணர்ச்சி முகாமுக்காக போயிருந்துட்டு இப்போ தான் வந்தது. லாஸ்ட் இயர் வந்து லாக்டவுனில் வந்து 2 மாதமாக வந்து அது உள்ளேயே அடைச்சி வச்சுருந்தனால அது வந்து மைண்ட் டிப்ரெஷனில் ஒரு பாகனை வந்து தாக்கிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து அதை வந்து புத்துணர்ச்சி முகாமுக்காக கூப்பிட்டு போயிட்டு இப்போ தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரூடாகவே பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தது. பசங்க எல்லாருமே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த தெய்வானைக்கு பார்த்திங்கன்னா 14 இயர்ஸ் ஓல்ட். கோயிலோட கோபுரத்து லெஃப்ட் சைடு இருக்கிற சஷ்டி மண்டபத்தில் வந்து அதை ஒரு கேட்டுக்குள்ளே வந்து பூட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் ரொம்பவே பார்த்து அதை என்ஜாய் பண்ணோம். பசங்களுமே ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் எப்போ திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போனாலும் இந்த யானையை பார்க்காம வரமாட்டோம். இந்த லாஸ்ட்டு 1 இயராக வந்து பசங்க ரொம்பவே மிஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் கூட்டிகிட்டு போனோம். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் தூரமாக இருந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணணும். பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.